ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன டைம் வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஒரே ஒரு ப்ளவுஸ் தைச்சி. ஸோ அது வந்து எப்படி நான் என்ன டிசைனாக எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து மிஷின் பார்ட்ஸும் அந்த பாபினில் உங்களுக்கு த்ரெட்டு வந்து எப்படி சுற்றுறதுன்னு சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு அதை தான் சொல்ல போகிறேன். ஸோ பாருங்கள், மிஷினோட பார்ட்ஸ் பாருங்கள், இதை இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து பேலன்ஸ் வீல், இதுதான் பேலன்ஸ் வீல். இது வந்து த்ரெட்டு வைக்கிற ஸ்டாண்டு, ஓகேங்களா. இது எனக்கு வந்து ஓப்பன் க்ளோஸ்டாக மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரே ஒரு நீடில் மாதிரி மட்டும் கூட இருக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதாவது மிஷின்ஸை பொறுத்து. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இதுதான் வந்து ஹாஸ்க்ரூ, ஓகேங்களா. ஹாஸ்க்ரூ இது வந்து டென்ஷன், இது வந்து டென்ஷன், இது வந்து நீடில் பிளேட், ஓகேங்களா. இது வந்து நீடில் பிளேட்டு இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் நீடில். இந்த நீடில் பிளேட்லேயே நம்பர்ஸ் இருக்கும், லைன்ஸ் 1லேருந்து 8 வரைக்கும். நம்ம வந்து எந்த அளவுக்கு தையல் அளவு வந்து வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஓகே, இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள், இந்த பின்னாடி இருக்குதா, ஓகேங்களா. ஸோ இந்த பின்னாடி இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஃபுட் லிஃப்ட், ஓகேங்களா. இது வந்து உங்களுக்கு ப்ரெஷர் ஃபுட்டு லிஃப்ட். இதை வந்து மேலே எடுத்துகிட்டு துணியை வந்து இப்படி அடியில் வச்சுக்கணும். அடியில் வச்சுட்டு திரும்பவும் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ப்ரெஷர் ஃபுட் லிஃப்ட் வந்து கீழே வரணும். இந்த டப்புன்னு மேலே தூக்கி இப்படி டக்குன்னு இப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது, போடக்கூடாது, ஓகேங்களா. ஸோ பொறுமையாக இப்படி மேலே எடுத்துகிட்டு இப்படி பொறுமையாக தான் கீழே வந்து வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா, இதுதான் வந்து என்னது அப்படின்னா, நம்ம தையல் வந்து எவ்வளோ அளவு வைக்கணும் அப்படின்ட்டு, ஓகேங்களா. ஸோ 1லேருந்து 5 வரைக்கும் ஆக்சுவலாக இது இருக்கும். மோஸ்ட்லி என்ன பண்ணோம் 2.5 தான் வைப்போம். நீங்கள் வந்து இதை வந்து என்ன பண்ணோம்னா, தையல் சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்படி மாற்றி இப்படி வைக்கணுனாலும், ஓகேங்களா. இப்படி இருக்குது, இதை நீங்கள் இப்படி மாற்றி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம், சரிங்களா. ஓகே, இது வந்து என்னது அப்படின்னா, இது வந்து நம்ம ஃப்ரண்ட் பேக் ஸ்டிச் அடிப்போம் பார்த்தீங்களா. ஃப்ரண்ட்லேயே ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்டிச் அடிப்போம். ஸோ அதுக்காக நம்ம இப்படி பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்டிச் வந்து வரும், ஓகேங்களா. அடுத்து கீழே இருக்குது, இதுதான் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு பேண்ட் வீல். இதுதான் வந்து பேண்ட் வீல், இதுதான் வந்து பெடல், ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் இம்பார்ட்டன்ட் மிஷின் பார்ட்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இது வந்து பாபின், இதுதான் பாபின், இது வந்து பாபின் கேஸ், ஓகேங்களா. ஸோ இந்த பாபினில் தான் நம்ம த்ரெட் நூலை வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணோம்னா அந்த பாபின் கேஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து வைக்கலாம், ஓகேங்களா. ஓகே, ஸோ இப்போ வந்து பாபினில் நூல் சுற்றுறது எப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பார்த்தீங்களா, இந்த பாபின் எடுத்தாச்சு. பாபினில் நூல், ஓகேங்களா. நூல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் கையிலே ஒரு 2-3 இதை சுற்றிடுங்க. எப்படி சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்தமாரி ஒரு ஊசி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. எந்த ஊசியை வந்து இதில் வந்து வச்சுக்க வேண்டியதான். இந்த ஊசியை இதுக்குள்ளே வச்சுட்டிங்க. பண்ணிகிட்ருக்கிற ஒரு வீடியோ, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி சுற்றிட்டோமா. இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, சுற்றினதை ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து த்ரெட்டு வந்து நம்ம கையில் வந்து இந்த மாதிரி இப்படி சுற்றிருக்கோம், ஓகேங்களா. இந்த பக்கமாக சுற்றிருக்கோம். ஆனால் நம்ம மிஷினில் வைக்கும்போது இந்த பக்கமாக வந்து வைக்கணும், ஓகேங்களா. மாற்றி வந்து வைக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, பெடல் பண்ணிங்கன்னா நூல் வந்து என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக சுற்றும். இங்கே பண்ணுறேன் பாருங்கள். இதை இந்த பேலன்ஸ் இருக்குதுங்களா. ஸோ இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இது இப்படி அழகாக வைங்க, வச்சு பெடல் பண்ணிங்கன்னா அப்படியே அழகாக போகும். அதில் நூலை வந்து லைட்டாக கொஞ்சம் லைட்டாக எப்படி என்ன பண்ணுங்கன்னா ஆட்டியாக போடணும். அப்போ தான் வந்து எனக்கு நூல் வந்து ஈவனாக வந்து சுற்றும், ஓகேங்களா. ஸோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு லூப் ஸ்டிச் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஈவனாக இல்லை, அது விட்டு வந்துருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும்னா லூப் ஸ்டிச் வந்து வர ஆரம்பிச்சு, ஓகேங்களா. ஸோ இங்கே பாருங்கள், நூல் வந்து சுற்றியாச்சு, ஓகேங்களா. நூல் வந்து சுற்றியாச்சு. தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை வந்து இந்த பாபின் கேஸ்க்குள்ளே வந்து போடுங்க. போட்டுட்டு கேஸ்க்குள்ளே போட்டிங்களா. ஸோ இந்த நூல் இருக்கும் வந்து இல்லை, எக்ஸ்ட்ரா ஒரு நூல் நம்ம விட்டுருக்கோம், அதுலேருந்து அந்த நூலை வெளில எடுத்து நடுவில் பாருங்க ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்குதா. இந்த கேப்புக்குள்ளே தான் அந்த நூலை வந்து விடணும், ஓகேங்களா. இந்த கேப்புக்குள்ளே விட்டு இந்த ஒரு இது இருக்குது பாருங்கள்,
இது வெளியில் எடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நூல் வந்து ஈவனாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அடியில் வந்து நம்ம வந்து இந்த பாபின் கேஸை வந்து இன்சர்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இது வந்து பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஹூக் பண்ணி இருக்குங்க பார்த்தீங்களா? ஸோ இதை தான் நம்ம கைக்கு இப்படி இருக்கணும். இது இப்படி நேராக தான் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா வைக்கணும். ஓகேங்களா? இது நேராக வைக்கணும். இதை மாற்றி வந்து வச்சா லாக் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஒரு சின்ன பாபின் கேஸ் வைக்கிற மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் நான் சொன்ன பாருங்கள், அந்த ஹூக் மணி இருக்குது கரெக்டாக நம்மளை நோக்கி இருக்க மணி என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே வைக்கணும். ஓகேங்களா? ஸோ உள்ளே வச்சு அப்படியே நீங்கள் வந்து உள்ளே அழகாக வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? ஸோ அதேமாரி நீங்கள் இப்படி உள்ளே வைக்கும்போது இது பாருங்கள், இது இப்படி எடுத்தால் இப்படி வரும். ஓகேங்களா? இது உள்ளே வைக்கும்போது வச்சு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு தான். ஓகேங்களா? சரி, இப்படி உள்ளே வைக்கும்போது இந்த மாதிரி த்ரெட்டு வந்து என்ன இருக்குதுன்னா மேலே இருக்கும். த்ரெட்டு வந்து மேலே இருக்கும், நீடில் வந்து மேலே இருக்கணும். இந்த நீடில் சப்போஸ் இப்படி உள்ளே இருந்தது அப்படின்னா, இப்படி உள்ளே இருந்தால் உங்களால் வைக்க முடியாது. இப்படி மேலே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த பாபின் கேஸை உள்ளே இன்சர்ட் பண்ணணும். ஓகே, அடுத்து வந்து நூல் எப்படி சுற்றுறதுன்னு பாட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டில் வந்து வச்சுக்கோங்க. அந்த த்ரெட் வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ஸ்டாண்டுக்குள்ளே நூலை நீங்கள் உள்ளே விட்டு இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இங்கே வந்து 3 ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். 3 ஹோல்ஸ் இருக்குதுங்களா? இதில் ஃபஸ்ட்டு ஹோலில் இந்த பக்கம் விடணும். ஓகேங்களா? ஸோ இந்த பக்கமாக விட்டு இந்த பக்கமாக விட்டுட்டு விடுங்க. அடுத்து ஃபஸ்ட்டில் விட்டு அடுத்து லாஸ்ட்டாக 3ஆவதாக இருக்கிறதுல வந்து இந்த பக்கமாக விடணும். ஓகேங்களா? விட்டு இப்படி இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இந்த டென்ஷன் ஸ்க்ரூவில் விடணும். டென்ஷன் ஸ்க்ரூவில் அது வாங்கிக்க பாருங்கள். இங்கே பிளாக்காக ஒரு இருக்கும், இந்த நடுவில் ஒரு வீல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வந்து விடணும். ஓகேங்களா? விட்டு இந்த பக்கமாக இப்படி உள்ளேருந்து எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து நல்லா உள்ளே தள்ளி இப்படி உள்ளே விட்டோம். இதுக்கு நடுவில் தான் நூல் வந்து வரும். சரிங்களா? அப்படி தனியாக தானே இதாகிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹார்ஸ் ஸ்க்ரூவில் விடணும். அது இப்படி இருந்தால் விடணும், நீங்கள் மாற்றி விடாதீங்க. இந்த பக்கத்துலேருந்து தான் இப்படி எடுக்கணும். ஓகேங்களா? எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஒவ்வொரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே விட்டு எடுக்கணும். சரிங்களா? இதை வந்து இதில் இப்படி வச்சிடணும். இதுக்குள்ளே விட்டு எடுக்கணும். இங்கே ஒரு இது இருக்கும், இதில் விட்டு எடுத்துட்டு உள்ளே விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீடில் வந்து நம்ம வந்து மாட்ட வேண்டியதான். நெட்டில் ஒரு ஹோல் இருக்கும் பாருங்களா? இது வந்து இது நீடில் வந்து 2 பிளேட் இருக்கும். ஒன்று வந்து ஃபுல்லாக வந்து குண்டாக இருக்கும், இன்னொன்று தட்டையாக வந்து இருக்கும் இந்த இடத்துல நீடில். ஸோ அந்த தட்டையாக இருக்கிறது இந்த பக்கம் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த நீடிலுக்குள்ளே வந்து இந்த பக்கம் தான் விட்டு எடுக்கணும். ஓகேங்களா? அதேமாரி இது இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான், இதை எடுத்துருங்க. இது இந்த பக்கமாக எடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்படி ஒரே ஒரு பெடல் பண்ணுங்கள். நம்ம உள்ளே போட்ட பாபின் கேஸ் வந்து இப்போ மேலே வரும். ஓகேங்களா? ஒரே ஒரு பெடல் பண்ணால் மேலே தூக்குறீங்க. இந்த இடத்துல வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம உள்ள பாபினில் கொடுத்த நூல் வந்து இப்படி வெளியில் வந்துருக்கு. அதை அப்படியே வெளியில் எடுத்துடும். சரிங்களா? எடுத்துட்டு இந்த 2 நூலையும், சரிங்களா, இந்த 2 நூலையும் சேர்த்து இதுதான் வந்து ப்ரெஷர் ஃபுட்டு. நான் இங்கே மேலே சொன்னது ப்ரெஷர் ஃபுட்டு லிஃப்ட்டு. இதோ இது வந்து லிஃப்ட்டு. ஓகேங்களா? இதுதான் லிஃப்ட்டு, இது ப்ரெஷர் ஃபுட்டு. இந்த ப்ரெஷர் ஃபுட்டை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ப்ரெஷர் ஃபுட் லிஃப்ட்டை வச்சு இப்படி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படி தூக்கி விட்டுட்டு 2 நூலையும் அந்த ப்ரெஷர் ஃபுட்டுக்கு நடுவில் அப்படி கொடுத்து இப்படி வெளியில் எடுத்துருங்க. கொஞ்சம் லென்த்தியாக வச்சுக்கோங்க ஃபஸ்ட் டைம் அடிக்கும்போது. வச்சுட்டு திரும்ப அந்த ப்ரெஷர் ஃபுட் லிஃப்ட்டை இப்படி கீழே இறக்கி விட்ருங்க. அப்படின்னா அது வந்து துணி வந்து இதில் அட்டாச் ஆகிடும். இதுதான் வந்து மிஷினில் வந்து நூலை வந்து எப்படி கோக்கனட்டுக்கான மெத்தட். ஃபஸ்ட்டு வந்து நீடில் வந்து இதில் வைங்க. வச்சுட்டு இந்த 3 ஹோல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா?
ஃபஸ்ட்டு ஹோல் இந்த பக்கமாக விடணும். இந்த பக்கமாக விட்டு அடுத்து இந்த பக்கம் எடுக்கணும். அடுத்து இந்த டென்ஷன் ஸ்க்ரூவில் எப்படி உள்ளே விட்டு நீங்கள் வந்து இந்த பக்கமாக இங்கிட்டு வந்து எடுக்கணும். ஓகேங்களா? எடுத்துட்டு அப்புறம் இதை வந்து இந்த ஹார்ஸ் ரைடில் இந்த பக்கம் விட்டு இப்படி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு நடுவில் உள்ளே விட்டு அதேமாரி இதில் விட்டு ஓகே. ஒரு சிலர் கொக்கியமாக இருக்கும், எனக்கு சும்மா ப்ளைனாக இருக்குது. எடுத்துகிட்டு நீடில் விட்டுட்டு நீங்கள் ஒரே ஒரு பேலன்ஸ் இல்லை ஒரே ஒரு பெடல் மட்டும் பண்ணிங்கன்னா உள்ளே பாபின் கேஸில் இருந்ததும் வெளியில் வந்துடும். காட்டினெல்லாம் வெளியில் வந்துடும். ரெண்டுத்தையும் எடுத்து லிஃப்ட்டை வந்து மேலே தூக்கி விட்டு ஓகேங்களா? ஸோ அந்த லிஃப்ட்டை வந்து இப்படி மேலே தூக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டுத்தையும் பக்கம் பின்னாடி பக்கமாக தள்ளி அப்புறமா லிஃப்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம்.